Morning all. In today's class, we are going to discuss about the velocity analysis. Okay, so this is a new unit. We have already completed two units. One is about basics of mechanisms, and in the second unit, we have seen how the motions of gear trains are studied. Okay, that's what we have seen in the last unit, and this is unit 2. In this unit, we are going to study about the velocity analysis. Okay, so velocity and acceleration analysis. Okay, so there are two basic approaches in this analysis. One is analytical method. Another one is graphical method. So we will be most focusing more on the graphical method in this unit. Comparing to the analytical method, graphical method is simpler, and you can easily get the values of velocity and acceleration for any kind of mechanism that you have, and it will be also be useful in designing the mechanisms when you develop a product. So in today's class, we are going to look into the basic terminologies and basic relations in velocity and acceleration analysis. Okay, so the first one is these are all known terms to you: the position, displacement, velocity, angular velocity, acceleration, angular acceleration. All these are you have already studied in physics, basic physics. Anyhow, I just refresh all these things for you so that it will be easier to apply. Okay, so in terms of kinematics, what do you mean by a position? In the sense, if you consider a link like this, you consider a link, okay, say it is a link, this is point O, this is point A, okay, length of the link is OA, say this link is joined here using a pin, okay, and it is oscillating or rotating about this center. Okay, so now if I ask you to define the position of this link at one particular instant, it is rotating, and at one particular instant, at one instant, okay, it is stopping, it is stopped. Okay, so now say in this position it is stopped. So if I ask you to define the position of this link, how will you decide? Explain that with respect to the horizontal axis, it is in some theta angle. Say it may be 30 degree or 40 degree, whatever it is. Okay, so position is nothing but in case of mechanisms. Okay, what is the at a particular instant, what is the position of your each link in the mechanism? Okay, so this you can only freeze at a particular instant. You can draw the position of the mechanism, because when a mechanism is running, when you have a slider crank mechanism, okay, when you have a slider crank mechanism, say you have a 4-bar linkage like this, okay, and when you have this kind of setup, okay, so when this is rotating, it will be oscillating, and this will be oscillating, it will be continuously under motion. Okay, appo oru particular instant la neenga freeze pannanum. ஏன்னா ஒரு இன்ஸ்டன்ட்ல இது இந்த பொசிஷன்ல இருக்கும், அடுத்த இன்ஸ்டன்ட்ல இது இப்படி வந்திருக்கும், இந்த கிராங்க் அப்புறம் இப்படி வந்திருக்கும். லைக் இட் இட் இஃப் இட் இஸ் கிராங்க், இட் வில் பி கண்டினியூஸ்லி அதோட பொசிஷன் வில் பி சேஞ்சிங். அப்போ ஏதோ ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ட்ல நீ இந்த மெக்கானிசம் வந்து ஃப்ரீஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் பொசிஷனுக்கு தான் நீ என்ன பண்ண முடியும், யூ கேன் டிரா த பொசிஷன் பொசிஷன் டயக்ராம். ஓகே, அண்ட் யூ கேன் ஆர் யூ கேன் எக்ஸ்பிளைன் த டிஃபைன்ட் பொசிஷன் ஃபார் ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ட். ஓகே, ஒரு இன்ஸ்டன்ட். So that's what we call a position, say some x. Okay, some you may define it by using theta, or if it is linear dimension, you can define it using some x. Okay, and what is displacement? You know that very well. Displacement is nothing but movement of a body from one point, say this is x1, and you are applying some force, okay, and it has moved to some other point. The same plane, it has moved to some other point, same mass. Okay, say this is x2. So now it is displaced linearly from x1 to x2. Okay, so what is displacement? The x2 minus x1 is nothing but the displacement. This distance is nothing but the displacement.
Okay, if you take this one as reference, x1 will be 0, so x2 minus x1 will be the displacement. And in other words, displacement can also be defined in two ways. One is linear, so this is linearly moving, so this is linear displacement. And if you look at this case, this is angular displacement. This is angular because it is under rotation. The initial, say, initial position of this lever, or this particular link is theta 1, say 30 degree. And after a particular instant, it will reach another point, another angle, say, if it is rotating in this direction, anti-clockwise direction. So this angle may be 120 degree. This angle may be theta 2. 120 degree, it may be like that, which means here it is displaced from theta 1 to theta 2. So what is the displacement, angular displacement? Theta 2 minus theta 1. So this is angular displacement. So there are two components of displacement: linear displacement and angular displacement. Okay, so this is what the definition of that. And then velocity also classified into two components, that is linear velocity and angular velocity. What is velocity? You know very well, velocity is nothing but the derivative of displacement with respect to time. Similarly, angular velocity in eduthukitamna d theta by dt ena idu angular moment depend pannudhu, idu linear moment depend pannudhu. In linear moment we take dx as x2 minus x1, and whereas here we will take it as theta 2 minus theta 1 by. So that's what we have seen here. Okay, similarly inge vandu it will be x2 minus x1 by dt, a definite time, a small amount of time. So what is the unit of velocity? That is meter per second for linear case and radian per second for angular case. Okay, so and then acceleration, you know acceleration, it's a further derivative of velocity. You can say dv by dt, or you can say d square x by dt square. So this you have already studied in your lower classes. And angular acceleration is similar. You, instead of taking linear velocity, you take angular velocity. That's all. D omega by dt or d square theta by dt square. That's all. And if you look at the units, meter per second square for linear acceleration, for angular acceleration, radian per second square. Okay, so these are all fundamental. And one more thing, if you want to differentiate velocity and acceleration, how will you do that? Say one body is moving in a velocity initially. Initial velocity is say initially it is moving with some velocity, say this mass is moving with the velocity of 2 meter per second. Okay, but after after 2 seconds adoda velocity enna irudhu, further it is increased to increased as 4 meter per second. So what happened, for 1 second duration la, okay, 1 second duration la adhe body oda velocity 2 meter per second irundhu 4 meter per second ku increase aayiruchu. So what happened, velocity is changing with respect to time. Okay, so continuously velocity is changing with respect to time. For example, idu vandu nee innor angular velocity, angular acceleration ku example eduthukona, you can take our fan. Okay, veetla fan switch potona enna agudhu, initially meduva suthi, then slowly it is gaining the momentum. Or constant speed ku varra varaikkum the angular rotation of your fan is continuously increasing, and at one point it reaching the maximum speed. So and the constant speed reach panna varaikkum velocity velocity increase aite irukku, that is what we called acceleration. Okay, fine. So these terms we will be frequently using in this unit of velocity analysis. And another important term of velocity analysis is called relative velocity. What is relative velocity? In the sense, movement of one body with respect to another body. Okay, so that is what relative velocity. Say you have two bodies of mass m1 and mass m2. Okay, and this one is moving with the velocity, say this body is A, say this body is B. So velocity of body A is VA, velocity of body is VB. Okay, and both of them are
ஸ்டார்டிங் ஃப்ரம் சேம் ரெஃபரல் பாயிண்ட், சேம் ரெஃபரன்ஸ், சேம் பாயிண்ட்லேருந்து மூவ் ஸ்டார்ட் ஆகுது. இது வெலாசிட்டி ஏல மூவ் ஆகுது, இது வெலாசிட்டி பியில் மூவ் ஆகுது. ஸோ ரெண்டும் ஒரே டைரக்ஷனில் மூவ் ஆகிட்டுருக்கு. சரி, ஸோ நவ் த ரிலேட்டிவ் வெலாசிட்டி ஆஃப் பி வித் ரெஸ்பெக்ட் டு ஏ வில் பி ரிட்டன் லைக் விபிஏ இஸ் ஈக்குவல் டு விபி மைனஸ் பிஏ. சிமிலர்லி வெலாசிட்டி ஆஃப் ஏ வித் ரெஸ்பெக்ட் டு பி வில் பி BA minus BB. And if you take minus common, what will happen? It will become BB minus BA. Okay. So now what happened? BBA is equal to minus of BAB. And equal. Correct? Ena idhan enga irukku? This is what here. ஓகே, ஸோ மைனஸ் ஆஃப் ஏபியும் விஏபியும் யூ கேன் ரைட் லைக் திஸ். ஓகே, அப்படி எழுதுனா வெலாசிட்டி ஆஃப் ஏபி அண்ட் வெலாசிட்டி ஆஃப் விஏ ஆர் ரிலேட்டட் லைக் திஸ். ஓகே, இது ரிலேட்டிவ் வெலாசிட்டி. அதாவது ரெண்டு பாடி மூவ் ஆகிட்டுருக்கு. இல்லை நீ ட்ரெயின் ப்ராப்ளம்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒரு ரெண்டு ட்ரெயின் பேரலல் ட்ராக்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா உன்னோட வெலாசிட்டி ஏ, உன்னோட வெலாசிட்டி பி அப்படின்னா, ஸோ அது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற ரிலேட்டிவ் வெலாசிட்டி என்ன அப்படின்னா யூ வில் கேல்குலேட் பை யூசிங் திஸ் ஃபார்முலா. ஓகே, ஸோ ரிலேட்டிவ் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, ரிலேட்டிவ் அப்படின்னாலே என்னது டிஃபரன்ஸ்னு அர்த்தம். ஓகே, ஸோ டிஃபரன்ஸ் அப்படின்னாலே நீ என்ன பண்ணுவ, you will bring minus sign. Okay, so simply you keep that in your mind. And one more thing is velocity of any point in a link, adha eppadi nama kandupidikkiradhu. So vandu indha drawing la we have given a link. Okay, say AB is a link. Okay, AB is a link, and now you want to know, and it is rotating with the angular velocity omega. Omega angra angular velocity la adu rotate aagirukku. Okay, and now you want to know what is the velocity of point B with respect to A. A ingra point porthu enoda B ingra point oda velocity enna, relative velocity enna abingiradha na eppadi kandupidikalam. So velocity ingiradha modhalla nee therinjikkaradhu munna kutti you should know velocity is a vector, but speed, what about speed? Speed vector ah? வெலாசிட்டியை நம்ம மீட்டர் பர் செகண்டில் யூஸ்வலாக சொல்லுவோம், ஸ்பீடை நம்ம கிலோமீட்டர் பெர் ஹவரில் சொல்லுவோம். பட் ரெண்டுமே ஒன்று தானே, டிஸ்டன்ஸ் பை டைம் தான். இப்போ வெலாசிட்டி அண்ட் ஸ்பீட் ரெண்டுமே வெக்டாரா அப்படின்னா கிடையாது. வெலாசிட்டி இஸ் வெக்டார், ஸ்பீட் இஸ் ஸ்கேலார். வெக்டார் ஸ்கேலார்னா என்ன டிஃப்ரென்ஸ்னு உனக்கு தெரியும். வெக்டார் இஸ் சம்திங் ஃபார் எனி பராமீட்டர் யூ ஷுட் பி ஏபிள் டு டிஃபைன் த மேக்னிடியூட் ஆஸ் வெல் அஸ் டைரக்ஷன். Okay, and for scalar only magnitude, no direction. Okay, velocity epovume we will define along with the direction, but speed appadi solla mudiyum. For example, nee vandu bike la poittu iruka, nee evlo speed la poittu iruka nu kettaumna nee enna solva, I am going in 30 km per hour, I am going in 40 km per hour, appadi dhaan solluve thavara 40 km per hour speed la na indha direction la poittu iruken solla mudiyum. Okay, so speed is scalar, velocity is vector. So this will be frequently asked in the competitive examinations, so you can keep it in your mind. And here now in the link AB in or link irukku, in the AB link la AB link vandu rotate aayirukku with angular velocity omega. I want to know the velocity of point B with respect to A. Appadina nalla nyam vechukko or point a, point number 1. Okay, so direction of velocity epdi irukku, direction of velocity for any link okay epdi irukumna modhalla and link oda position ah nee freeze pananum. Okay, endha link oda position enadhu, idhu dhaan rotate aagittu irukumbodhu oru particular moment la adoda position ah nee enna pannirukku, freeze pannirukku. ஸோ இந்த இடத்துல நான் பொசிஷனை ஃப்ரீஸ் பண்ணிட்டேன்.
அந்த பாயிண்ட் எந்த பாயிண்ட்ல நீ வந்து வெலாசிட்டி பார்க்கணுமோ, ஓகே ஓகே, அந்த லிங்க்ல அந்த லிங்க்குக்கு அந்த லிங்க்கோட லெங்க்துக்கு, இப்போ லிங்க்கோட லெங்க் என்னது, ஏபி தான் அந்த லிங்க்கோட லெங்க் இல்லையா. ஸோ அந்த லிங்க்கோட லெங்க்த்துக்கு பெர்பெண்டிகுலரா ஒரு லைன் வரையணும். ஓகே, யூ ஹாவ் டு டிரா எ லைன் 90 டிகிரி டு த பொசிஷன் ஆஃப் த லிங்க். ஓகே, ஸோ டைரக்ஷன் ஆஃப் த வெலாசிட்டி ஆஃப் எனி லிங்க் வில் பி 90 டிகிரி டு இட்ஸ் கரஸ்பாண்டிங் பொசிஷன். ஏன் கரஸ்பாண்டிங் பொசிஷன் சொல்கிறேன், ஏன்னா பொசிஷன் மாற மாற எது மாறிக்கிட்டே இருக்கும், உன்னுடைய பெர்பெண்டிகுலர் டைரக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இதே ஏபி வந்து இந்த பொசிஷனுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, பி இந்த பாயிண்ட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, இதோட 90 டிகிரி எப்படி இருக்கும், இப்படி இருக்கும். ஓகே, ஸோ என்ன ஆகுது, பொசிஷன் மாற மாற ரொட்டேஷன் ஆகும்போது அதோடைய டைரக்ஷன் ஆஃப் த வெலாசிட்டியும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இனிஷியலி யூ ஹாவ் டு ட்ரா த பொசிஷன் அட்டிய பர்டிகுலர் இன்ஸ்டன்ட் ஆஃப் டைம். ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ட்ல நீ வந்து என்ன பண்ணிடணும், பொசிஷனை முதல்ல ட்ரா பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த பொசிஷன்ல இருந்து பெர்பெண்டிகுலர் லைன் வரைஞ்சேன்னா தட் வில் டிஃபைன் த வெலாசிட்டி ஆஃப் எனி லிங்க், டைரக்ஷன் ஆஃப் வெலாசிட்டி. ஓகே, நான் டைரக்ஷனை தான் சொல்லியிருக்கேன், மேக்னிட்யூட சொல்லலை. ஓகே, அப்போ டைரக்ஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஜஸ்ட் யூ ட்ரா எ பெர்பெண்டிகுலர் லைன் டு த பொசிஷன் ஆஃப் த லிங்க், அவ்வளோதான். ஓகே, ஃபைன், வந்துச்சா. இப்போ பாரு, இந்த லைன் வந்து இட் இஸ் பெர்பெண்டிகுலர் டு த, நீ எங்கே வேணாலும் வரையலாம், அங்கே தான் வரையணும் கிடையாது. நான் வந்து இப்போ இங்கே இருக்குன்னா இதான் என்னோட லிங்க் ஏபின்னா, நான் இங்கே வரையலாம், இங்கே வரையலாம், எங்கே வேணால் வரையலாம். பட் ஒன்லி கண்டிஷன் இஸ் தட் நீ வரைகிற லைன் வந்து இந்த லைன் ஏபிக்கு பெர்பெண்டிகுலராக இருக்கணும், அவ்வளோதான். லைன் ஏபின்னா இதுக்கு 90 டிகிரிக்கு இருக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்று. ஓகே, ஸோ வரைஞ்சாச்சு. ஸோ இப்போ வாட் ஐ கேன் டூ, ஐ வாண்ட் டு நோ த வெலா, இப்போ டைரக்ஷன் தெரிஞ்சிருச்சு, டைரக்ஷன் இந்த டைரக்ஷனில் தான் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வெலாசிட்டி டயக்ராம் வரையும் போது பொசிஷன் டயக்ராமில் எல்லாமே கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணுவோம், ஞாபகம் வச்சுக்கோ, ஏபிசி லைக் தட். அண்ட் வெலாசிட்டி டயக்ராமில் அதே கரஸ்பாண்டிங் பொசிஷனை ஸ்மால் லெட்டர் யூஸ் பண்ணி டிஃபைன் பண்ணுவோம், ஏசிபி அப்படி, சரியா. ஸோ வெலாசிட்டி டயக்ராமில் ஸ்மால் லெட்டர், பொசிஷன் டயக்ராமில் கேபிட்டல் லெட்டர், ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, மேக்னிடியூட் தெரியும்ல, என்ன வெலாசிட்டி வெக்டார்ல, ஸோ மேக்னிடியூட் ஆஃப் வெலாசிட்டியை எப்படி கண்டுபிடிக்கிறது, மேக்னிடியூட் ஆஃப் வெலாசிட்டியை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு ஃபார்முலாவுக்கு தான் நீ போகணும். ஃபார்முலா இஸ் வெரி சிம்பிள், என்னது, எனக்கு என்ன தெரியும், இந்த லிங்க் வந்து ஒமேகாங்கிற ஆங்குலர் வெலாசிட்டியில் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த என்டையர் லிங்க்குமே ஒரே ஆங்குலர் வெலாசிட்டியில் தான் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. ஆங்குலர் வெலாசிட்டி வந்து பாயிண்ட்டை பொறுத்து மாறாது. ஒரு லிங்க் எடுத்துக்கிட்டேன்னா அந்த லிங்க் ஃபுல் லெங்க்குமே ஒரே ஆங்குலர் வெலாசிட்டியில் தான் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, ஸோ அப்போ ஆங்குலர் வெலாசிட்டி தெரியும், எனக்கு இந்த லெங்க் ஆஃப் த லிங்க்கும் தெரியும் அப்படின்னா அதுலேருந்து நான் என்ன கண்டுபிடிச்சிடலாம், ஐ கேன் ஈஸிலி கால்குலேட் த வெலாசிட்டி ஆஃப் த லிங்க்கு சிம்பிளி பை மல்டிப்ளைங் த ஒமேகா வித் லெங்க் ஏபி. ஓகே, ஏபிங்கிறது என்னது, லெங்க் ஆஃப் த லிங்க்கு. ஓகே, ஸோ திஸ் இஸ் த ஃபார்முலா டு கால்குலேட் த லீனியர் வெலாசிட்டி ஆஃப் எனி பாயிண்ட் லொக்கேட்டட் இன் த லிங்க் வித் ரெஸ்பெக்ட் டு அ பாயிண்ட், வெலாசிட்டி ஆஃப் பி வித் ரெஸ்பெக்ட் டு ஏ. ஓகே, என்ன பண்ணியிருக்கோம், ஜஸ்ட் வி ஹவ் மல்டிப்ளைடு வித் மல்டிப்ளைடு த லெங்க் வித் ஆங்குலர் வெலாசிட்டி, அவ்வளோதான். இப்போ நான் அப்படின் என்ன சார் பண்ணுறது, இப்போ சீன் ஒரு பாயிண்ட் எடுக்கிறேன் சார், அந்த சீங்கிற பாயிண்ட் வந்து அதே லிங்க்ல வேற ஏதோ ஒரு பொசிஷன்ல இருக்கு சார், இந்த பாயிண்ட்ல இருக்கிற வெலாசிட்டி லீனியர் வெலாசிட்டி ஆஃப் சி வித் ரெஸ்பெக்ட் டு ஏ எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதுக்கும் இதே ஃபார்முலா தான், பிசிஏ வில் பி ஒமேகா. ஏன்னா ஒமேகா என்ன பண்ணாது, மாறாது. ஒரு லிங்க் வந்து ஒரு ஆங்குலர் வெலாசிட்டி ரொட்டேட் ஆகிட்டு இருக்குன்னா அதே ஆங்குலர் வெலாசிட்டியில தான் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், சரியா. ஸோ அப்போ ஒமேகா வந்து கான்ஸ்டன்ட்டு. ஓகே, அண்ட் இப்போ லெங்க்து வந்து வேற, ஏன்னா இந்த பாயிண்ட் தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் கன்சர்ன், என்னோட பாயிண்ட் ஆஃப் கன்சர்ன் என்னது, சி தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் கன்சர்ன். அப்போ லெங்க் என்னது, சியோட லெங்க் வந்து ஏசி, தட் இஸ் த லெங்க் ஆஃப் தட் இஸ் த லெங்க் ஆஃப் த பாயிண்ட் சி. ஓகே, ஃப்ரம் ஏ. ஸோ பை மல்டிப்ளைங் தட் கரஸ்பாண்டிங் லெங்க் யூ கேன் கெட் த வெலாசிட்டி அட் பாயிண்ட் சி. அப்போ லீனியர் வெலாசிட்டி வில் வேரி வித் ரெஸ்பெக்ட் டு த ரேடியல் பொசிஷன் ஃப்ரம் த சென்டர் பாயிண்ட் ஆஃப் ரொட்டேஷன், வேர் ஆஸ் ஆங்குலர் வெலாசிட்டி ஆஃப் எனி லிங்க் வில் பி
constant. Okay, so angular velocity throughout the link will be constant. அதனால ஞாபகம் வச்சுக்கோ. But எதை பொறுத்து linear velocity மாறும்? Linear velocity will change. Linear velocity will is a function of radius. அப்படின்னு வச்சுக்கோ. இல்லைன்னா function of any length. Okay, length வச்சுக்கோ, radius வச்சுக்கோ, எப்படின்னு வச்சுக்கோ. But angular velocity for a link. இது வந்து ஒரு லிங்க்கு. For a link. ஒரு லிங்க்கு angular velocity will be constant. Okay, so this is how you can calculate, this is how you can calculate the distance, sorry, direction and magnitude of the velocity for any given link. ஓகே, அடுத்து ஒரு சின்ன கான்செப்ட் நான் சொல்லிடுறேன். ரெண்டு லிங்க் கனெக்ட் பண்ணியிருக்கோம். லிங்க் ஓஏ ஒரு லிங்க், ஓபி ஒரு லிங்க். ஓகே, ஓஏ லிங்க் வந்து என்ன வெலாசிட்டியில் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு? ஒமேகா ஒன்ங்கிற வெலாசிட்டியில், ஆங்குலர் வெலாசிட்டியில் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு இந்த டைரக்ஷனில். ஓபி வந்து ஒமேகா டூங்கிற ஆங்குலர் வெலாசிட்டியில் ஆப்போசிங் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. இது ரெண்டையும் என்ன கனெக்ட் பண்ணுது? ஒரு பின் கனெக்ட் பண்ணுது. திஸ் இஸ் நத்திங் பட் அ பின். ஓகே, இந்த ரெண்டு கனெக்ட் பண்ணுறது வந்து ஒரு பின்னு. இந்த பின்னு பார்த்தேன்னா, இந்த பின்ல ஒரு ரப்பிங் இருக்கும். லைக் எப்படி சொல்றது, இப்போ ரெண்டு, இது ஒரு லிங்க்கு, இதுக்கு மேல இன்னொரு லிங்க், இந்த லிங்க். இது ஏன்னு வச்சுக்கோ, இது ஏ லிங்க்னு வச்சுக்கோ, இது வந்து பி லிங்க்னு வச்சுக்கோ. ஓகே, ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பின் போட்டிருக்கோம். ஓகே, இந்த பின், இந்த இது வந்து ரொட்டேட் ஆகும்போது, இது ஒரு டைரக்ஷன் ரொட்டேட் ஆகுது, இது ஒரு டைரக்ஷன் ரொட்டேட் ஆகும்போது இந்த இடத்துல என்ன நடக்கும், ரப்பிங் நடக்கும், தேயும் இல்லையா. அந்த இடத்துல ரெண்டும் ரெண்டு ஒண்ணுக்கு மேல ஒண்ணு பிளேஸ் பண்ணி, ரெண்டு லிங்கையும் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு பிளேஸ் பண்ணி அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒரு பின்னு போட்டிருக்கோம். அப்ப ரெண்டு ரொட்டேட் ஆகும்போது என்ன ஆகும், ரெண்டுக்கும் ஒரு ரப்பிங் இருக்கும். ஓகே, ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ரப்பிங் இருக்கும். ஸோ அந்த ரப்பிங் எப்படி நம்ம ரப்பிங் வெலாசிட்டியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓகே, அது வந்து ரொம்ப சிம்பிள். கவனி அதே ஈக்குவேஷன்ஸ் தான். ரப்பிங் வெலாசிட்டி வில் பி, ஓகே, ரப்பிங் வெலாசிட்டி ஆஃப் த பின் வில் பி ஈக்குவல் டு, இப்போ இந்த பின்னில் நல்லா கவனி, ரெண்டு லிங்க் கனெக்ட் ஆயிருக்கு. ஒமேகா ஒன்று ஸ்பீடில் சுற்றுற ஒரு லிங்க், ஒமேகா டூ ஸ்பீடில் சுற்றுற ஒரு லிங்க். அப்போ அந்த ரெண்டு லிங்கோடைய வெலாசிட்டியுமே அந்த ரப்பிங் போர்ஷனில் இருக்கும். ஸோ இதுவும் ரப் ஆகுது, இதுவும் மூவ் ஆகுது, இதுவும் மூவ் ஆகுது, ரெண்டுமே வேறு வேறு வெலாசிட்டியில் மூவ் ஆகுது. ஸோ இந்த ரப்பிங் ஆகிற பாயிண்ட் வந்து காமன் பாயிண்ட், இந்த ரப்பிங் ஆகிற அந்த பின் பாயிண்ட் வந்து காமன் பாயிண்ட். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த ரெண்டு லிங்க்கோடைய வெலாசிட்டியுமே கன்சிடர் பண்ணாதான் அந்த இடத்துல இருக்கிற நெட் வெலாசிட்டி தெரியும். அப்போ நெட் வெலாசிட்டி தான் நம்ம பார்க்கணும். தட் இஸ் ஒமேகா ஒன் மைனஸ் ஒமேகா டூ இன்டூ, நம்ம என்ன, நம்ம வெலாசிட்டி கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னது, ஒமேகா இன்டூ ஆர் ரேடியஸ் இல்லையா. இங்கே நமக்கு எதோடைய ரப்பிங் வெலாசிட்டி வேணும், இந்த பின்னுடைய ரப்பிங் வெலாசிட்டி வேணும். அப்போ இந்த பின்னோட ரேடியஸ் ஆர்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஆர் தான் நம்ம இங்கே போடணும். ஏன்னா நமக்கு ரப்பிங் எதில் மட்டும் தான் நடக்குது, இந்த பின்னோட டயாமீட்டரில் மட்டும் தான் ரப்பிங் நடக்குது, அதோடைய ரப்பிங் வெலாசிட்டி மட்டும் தான் நம்ம என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த ரேடியஸ் வந்து ஆர், ஒமேகா ஒன் மைனஸ் ஒமேகா டூ. ஏன் மைனஸ் ஒமேகா டூ போட்டிருக்கேன்னா நெட் வெலாசிட்டி வேணும். ஸோ ஒமேகா ஒன் ஒரு டைரக்ஷனில் சுற்றுது, ஒமேகா டூ வந்து இன்னொரு டைரக்ஷனில் சுற்றுது அப்படின்னா இது பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா இதை நீ எப்படி எடுத்துக்குவே, நெகட்டிவ்னு எடுத்துக்குவே, ஏன்னா ரெண்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் சுற்றுது. அப்போ ஆப்போசிட் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆச்சுன்னா ஒமேகா டூ வில் பி டேக்கன் ஆஸ் அ நெகட்டிவ். அப்போ நெகட்டிவ் மைனஸ் இன்டூ மைனஸ் இட் வில் பி ப்ளஸ். ஓகே, இது எப்போ, இப்போ ரெண்டு லிங்க்கும் ஆப்போசிட் டைரக்ஷனில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சுன்னா திஸ் இஸ் த கண்டிஷன். வேர் ஆஸ் அதே ரப்பிங் வெலாசிட்டி ரெண்டு லிங்க்கும் சேம் டைரக்ஷனில், இதுவும் இதே டைரக்ஷன், இது வந்து ஒமேகா ஒன் ஒமேகா டூவும் இந்த டைரக்ஷனில் சுற்றுச்சு அப்படின்னா இதுவும் ப்ளஸ்ஸு இதுவும் ப்ளஸ். அப்போ நெட் வெலாசிட்டி என்னவாக இருக்கும், ஒமேகா ஒன் மைனஸ் ஒமேகா டூ இன்டூ. ஸோ இது வந்து சேம் டைரக்ஷனல் ரொட்டேஷன் ஆஃப் த பின்ஸ், இது வந்து ஆப்போசிட் டைரக்ஷனல் ரொட்டேஷன் ஆஃப் த பின்ஸ். ஓகே, திஸ் இஸ் ஹவு வி கேன் கால்குலேட் த ரப்பிங் வெலாசிட்டி ஆஃப் டூ லிங்க்ஸ் விச் ஆர் கனெக்டட் இன் அ பின். ஓகே, ஃபைன். ஸோ வி வில் சி த ப்ராப்ளம் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ். ஸோ ஐ ஹோப் ஹவு டு கால்குலேட் த டைரக்ஷன் அண்ட் மேக்னிடியூட் த மேக்னிடியூட் ஆஃப் த வெலாசிட்டி இஸ் கிளியர் ஃபார் யூ ஃபார் அ பர்டிகுலர் லிங்க். நவ் ஃப்ரம் த நெக்ஸ்ட் கிளாஸ் ஆன்வர்ட்ஸ் வி வில் சி த
procedure of finding the velocities of different links in a given mechanism or four bar mechanism la irukra different links odia velocity how we can calculate the, by using these concepts in the concepts use panni eppadi kandupidikiradhu nu we will see in the next class. Okay, thank you.